1408 1409 அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1408 வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்விங் மிஷின் மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 or 6 இருக்குன்னு சொன்னாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீடில் வந்து அடிக்கடிக்கும் போடுமா. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட நான் இப்போ பார்த்த எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது கன்சல்ட் பண்ணி தான் நான் வாங்கினேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 1412 தான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு வந்து என்னென்னா டிஃப்ரென்ஸ் வந்து 1409க்கு 1412 வந்து என்ன டிஃப்ரென்ஸ்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 லைக் சிஸ்டம்ஸ் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா ஜிக்ஜாக் பண்ணுறது அது எல்லாமே. பட் என்னென்னா நம்ம வந்து 140 வந்து அவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அடுத்த வீடியோவில் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். என்னோட குட்டி பையன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு. தேங்க்யூ ஸோ மச். பை ஃபார் மை ஷெடி. தேங்க்யூ. வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரீம் ஸ்விங் மிஷினை வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வாட்டி வந்து என்னோடய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டாங்க, அக்கா உங்களோட ஸ்விங் மிஷின் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கும் சொன்னேன், என்கிட்ட ஸ்விங் மிஷினெல்லாம் இல்லை, ஜஸ்ட் நான் வந்து கற்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் வந்து இது வந்து அன்பாக்சிங் பண்ணுறேன். இதோட காஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன், எவ்வளோ எனக்கு வந்து இருந்துச்சு அதெல்லாம் வந்து சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. பிகாஸ் என்னன்னா எனக்கு ரொம்ப நாளாக வந்து ட்ரீம் ஆக்சுவலி இது வாங்கிறதுக்கு. ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கினா கொஞ்சம் கடை வாங்கின ஒரு ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூரியஸாக இருக்கேன். ஜஸ்ட் அதில் கட் பண்ணால் இதாகிடும், ஓட்டாயிடும். ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலி எனக்கு இந்த மிஷின் வாங்கினது. ஸோ என் குட்டி பையன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட் வந்து என்ன நான் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கன்னா வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்காக தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ பில் வந்து வச்சுக்கோங்க. இன்கேஸ் எதுனா வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அந்த மாதிரி இருக்குதுனாக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட குட்டி பையன் வந்து நாட்டி நட்டு வந்து பண்ணியிருக்காரு. முன்னாடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணுமா சார்? இது அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சிங்கர் ப்ரமைஸ் ஸ்விங் மிஷினோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் இன்றைக்கி வந்து பேச போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்களானாக்கா நான் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்களானாக்கா 1412. ஸோ 1412 தான் நான் வாங்கியிருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் வந்து யூஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு வந்து இது மாதிரி வந்து நூல் வந்து போடுறதுக்காக, ஸோ 2 நூல் வச்சு போடுறதுக்காக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் லைக் மெயின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து எது மாதிரி இதே வந்து ஜிக்ஜாக எல்லாமே வந்து பண்ணலாம். ஸோ எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா நீடல் வந்து எந்த அளவுக்கு வந்து நிற்கிது அந்த அளவு அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இன்கேஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்து தையல் போட்டுட்டு வந்த பிறகு பேக் வந்து போகிறதுக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸோ இது வந்து நம்ம வந்து நீடலை வந்து கீக்கி மேலேக்கு எடுக்கிறதுக்கு இது வந்து திருப்பினாக்கா கீழே மேலே வந்து திரும்பும். அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்து இதை ஆன் பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸ் வருவது. அண்ட் தென் மெயினான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஊசி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கா 2 செட்டு ரிமைனிங் இன்னும் இது இல்லாமல் 2 செட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டு பேக் போகிறது. அண்ட் தென் இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் ஸ்டோரேஜ் மாதிரி எங்கே வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி வந்து காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா நீடல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 2 வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் ஓப்பன் பண்ணல, ஆல்ரெடி இதே புது நீடல் தான். ஸோ ஐ ஜஸ்ட் டோன்ட் வாண்ட் டு ஓப்பன் நவ். அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து என்னத்துக்குன்னா ஸோ சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா டங்குன்னு ஆடும் இல்லையா, நம்மளுக்கு வந்து சில டைமில் வந்து ஆடிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இது போட்டுட்டு ஜஸ்ட் துணி மாதிரி லைக் அதுக்கு வந்து துணி மாதிரி இது வந்து கொடுத்துருக்காங்க இப்படி வைக்கிறதுக்காக. அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். இது என்னத்துக்குன்னா இப்போ வந்து ஷர்ட் பட்டனெல்லாம் தைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஹோல் தேவை இல்லையா, ஸோ அது பண்ணுறதுக்கு தான் இது வந்து கொடுக்குறது. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ்ஷு. ஸோ ப்ரஷ் வந்து கொடுத்துருக்காங்க க்ளீன் பண்ணுறதுக்காக. அண்ட் தென் ரிமைனிங் இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நூலோட நீடலு. ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரிமைனிங் எல்லாம் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிடலாம் நம்ம. ஸோ உள்ளே வச்சுட்டு இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக வச்சுக்கோங்க. இது வந்து தொலைஞ்சிச்சுன்னா கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து அமேசானில் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். இது வந்து 700 rupees கிடைக்கும். இது வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி பார்த்திங்கன்னா மிஷின் வந்து சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பட் யூஸ் பண்ண தான் தெரியும் இது வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் என்னன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன், பிகாஸ் பிளாஸ்டிக்ன்றதுனால. ஆமாம் தானே? ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செட் பண்ணின்னு இருக்கோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நீடில் வந்து கைட்டிட்டு வந்து மாட்டின்னு இருக்கோம். ஜஸ்ட் வந்து எப்படி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருக்கு. வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்சி. ஆக்சுவலி என்னோடய ட்ரீம் இதோ கிட்டத்தட்ட 1 year வந்து திங்க் பண்ணின்னு இருந்தேன். பட் என்னன்னா இப்போ ஒரு 4 months வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு வாங்கிறதுக்கு. ஸோ அண்ட் ஓகே, இது வந்து எடுத்துருக்கோம். அண்ட் தென் மேலே இருக்கிற நூல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். ஒன்றும் இல்லைங்கோ, ஜஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த நூல் வந்து இப்படி எடுத்துகிட்டு அண்ட் தென் ஜஸ்ட்டு ஒரு சுற்றிக்கிட்டு ஸோ இதுக்கு வந்து மாட்டிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இப்படி மாட்டிட்டு நெக்ஸ்ட் வந்து இது வந்து இப்படி எடுத்துகிட்டு வரணும். ஸோ இது வந்து இன்கேஸ் எதனா டஸ்ட்டு எதனா கண்டிச்சுனாக்கா இப்படி எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணுறது இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்காக, ஜஸ்ட் சப்போர்ட்டுக்காக. இப்போ ஆமாம் தானே, துணி வந்து சப்போர்ட்டுக்காக. இது உள்ளே வந்து 1 நிமிஷம் காமிங்கோ. இது வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 1 second ஹவு டு ஓப்பன் இட் யா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எதனா டஸ்ட்டெல்லாம் எதனா நின்றுச்சுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாமே பிடிச்சிருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் இன்கேஸ் எதனா டஸ்ட் எதுனா இருந்துச்சுனாக்கா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ அப்போ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. மிஷினில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்லோட இது வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லைக் நீடல்ஸ் மாதிரி இருக்குது. அண்ட் தென் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எனக்கு குட்டியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு இது வந்து எப்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நூல் போட்டுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மிஷினில் கிடைக்குனாக்கா ஸ்டீலில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து கிடைக்குது. ஸோ 3 கொடுத்துருக்காங்க. எதனா ஒன்று இன்கேஸ் பிரேக் ஆகிடுச்சுனாலும் சரி நம்ம வந்து வேறு ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 3 கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு வந்து லைக் எதனா டஸ்ட் எதனா இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க இது. ஸோ வெரி குட். அண்ட் தென் தீஸ் அண்ட் ஆல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இன்னத்துக்காகன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா லைக் ஆமாம், இது வந்து நான் பார்த்தேன். நான் வந்து டைலர் கிளாஸ் போகிற இடத்துல நான் வந்து பார்த்தேன். இது வந்து இன்னத்துக்குன்னா இன்கேஸ் நம்மளுக்கு வந்து லைக் பின்னெல்லாம்
இப்போ ஊக்ஸ் எல்லாம் கட்டுறோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ட் பண்ணுறதுக்காக இது கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் இது. அண்ட் ஸோ ரிமைனிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சேஞ்ச் பண்ணுறது. ஸோ ஒரு ஊசி அண்ட் இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இது நம்ம யூஸ் பண்ண தான் தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அவ்வளோ ஐடியா இல்லை. ஸோ ஒன்ஸ் யூஸ் பண்ண பிறகு நம்மளுக்கு வந்து தெரியும். தேங்க்யூ. இது வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே கிட்டவாங்க கிடப் சுவிட்ச் அடிப்போம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கவர் போடுறதுக்கு கவர் வந்து கொடுத்துருக்காங்க, இன்கேஸ் டஸ்ட்டெல்லாம் வந்து வியாமல் இருக்கிறதுக்கு. அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து போடுறது அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இதுவும் வந்து ஒரு சேஃப் கவரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ திஸ் இஸ் ஆல்சோ வெரி குட். அண்ட் எனக்கு பிடிச்சிச்சு ஆக்சுவலி இது. ஆனால் மிஷின் வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா தெரியாது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சேஃபாக தான் இருக்கும். இது ஒரு கவர் வந்து ஜஸ்ட் இது போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து இது போடலாம். அண்ட் தென் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மிஷின்னு இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து ப்ரெஷர் பண்ணி கொடுக்குறது. ஸோ இது வந்து வேணால் ஆப்ஷன் வேணா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வேணா வச்சிடலாம். ஸோ எடுத்து ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மிஷின் என்னோடய ஃபஸ்ட்டு மிஷின்னு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதா இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குமா எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நம்மளுக்கு எதுனா டவுட் கண்டிருந்ததுனாக்கா நம்ம வந்து இந்த புக்கு படிச்சுட்டு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் ஒரு 1412 வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 1409 அதெல்லாம் இருக்குது. பட் என்னன்னா எனக்கு 09 வந்து கிடைக்கல. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா அந்த 09ல் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ ரிமைனிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்காது. ஆஃப் பண்ணுவோம். கால்லே வந்து மெதிச்சு எலக்டிவ் மாதிரி சும்மா ப்ரெஸ் பண்ணாவே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ளக் வந்து செருவிக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து இது வந்து ஃப்ளக் வந்து செருவிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து செருவிட்டு ஃப்ளக் வந்து செருவிட்டு ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளக் பண்ணி விடணும். ஸோ சாரி கொஞ்சம் நாய்ஸ் வந்து இருக்குது, எதுவும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து ப்ளக் பண்ணி விட்டணும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ளக் பண்ணி விட்டுட்டோம். அண்ட் தென் இது வந்து இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது போட்டுட்டு தான் நம்ம வந்து இது எல்லாமே வந்து நம்ம வந்து பண்ணலாம். பட் என்னென்னா இது வந்து மோர் கம்ஃபர்ட்னஸாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் தட் இது வந்து சேஃப்னஸும் கொடுக்கும் இந்த உள்ளே இருக்கிற ப்ராடக்ட்ஸ்க்கு. அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணாக்கா இதில் வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து இப்படி வந்து ஃபிக்ஸ் ஆகிறது. இது வந்து ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணி இது வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து நைட் வந்து எல்லாமே யூஸ் பண்ணி வச்சுருந்தோம். இதுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நூலும் வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்படி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணோம்னாக்கா ஜஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னாக்கா ஸோ இதுவும் வந்து ஜஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த இது வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுன்ற டவுட் இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஜஸ்ட் இதை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னாக்கா ஜஸ்ட் ஹோல் மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எடுத்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இதுக்குள்ளே இந்த ஹோல் இருக்குது இல்லையா, இந்த ஹோல் இருக்குல்லாங்க இந்த கம்பி வந்து இதுக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நூல் வந்து விசிக்கும் போது கரெக்டாக வரும். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல் கண்டிப்பாக விடணும், இல்லைனா வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இது வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அண்ட் தென் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுவும் வந்து கரெக்டாக வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நூல் வந்து இப்போ கீழே இருக்கிற நூலும் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சிங்கர் ப்ரமைஸ் ஸ்விங் மிஷினோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் இன்றைக்கி வந்து பேச போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நான் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னாக்கா 1412. ஸோ 1412 தான் நான் வாங்கியிருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் வந்து யூஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா
ஃபஸ்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா இது 2 வந்து இது மாதிரி வந்து நூல் வந்து போடுறதுக்காக ஸோ 2 நூல் வச்சு போடுறதுக்காக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் லைக் மெயின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து எது மாதிரி இதே வந்து ஜிக்ஜாக எல்லாமே வந்து பண்ணலாம். ஸோ எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா நீடல் வந்து எந்த அளவுக்கு வந்து நிற்கிது அந்த அளவு அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இன்கேஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்து தையல் போட்டுட்டு வந்த பிறகு பேக் வந்து போகிறதுக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸோ இது வந்து நம்ம வந்து நீடலை வந்து கீக்கி மேலேக்கு எடுக்கிறதுக்கு இது வந்து திருப்பினாக்கா கீழே மேலே வந்து திரும்பும். அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்து இதை ஆன் பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸ் வருவது. அண்ட் தென் மெயினான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஊசி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கா 2 செட்டு ரிமைனிங் ஒன்றும் இது இல்லாமல் 2 செட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டு பேக் போகிறது. அண்ட் தென் இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் ஸ்டோரேஜ் மாதிரி எங்கே வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி வந்து காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா நீடல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 2 வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஆல்ரெடி இதே புது நீடல் தான். ஸோ ஐ ஜஸ்ட் டோன்ட் வாண்ட் டு ஓப்பன் நவ். அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து என்னத்துக்குன்னா ஸோ சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா டங்குன்னு ஆடும் இல்லையா, நம்மளுக்கு வந்து சில டைமில் வந்து ஆடிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இது போட்டுட்டு ஜஸ்ட் துணி மாதிரி லைக் அதுக்கு வந்து துணி மாதிரி இது வந்து கொடுத்துருக்காங்க இப்படி வைக்கிறதுக்காக. அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். இது என்னத்துக்குன்னா இப்போ வந்து ஷர்ட் பட்டனெல்லாம் தைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஹோல் தேவை இல்லையா, ஸோ அது பண்ணுறதுக்கு தான் இது வந்து கொடுக்குறது. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ்ஷு. ஸோ ப்ரஷ் வந்து கொடுத்துருக்காங்க க்ளீன் பண்ணுறதுக்காக. அண்ட் தென் ரிமைனிங் இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நூலோட நீடல். ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரிமைனிங் எல்லாம் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிடலாம் நம்ம. ஸோ உள்ளே வச்சுட்டு இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக வச்சுக்கோங்க. இது வந்து தொலைஞ்சிச்சுன்னா கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து அமேசானில் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். இது வந்து 700 rupees கிடைக்கும்.